இஸ் ஐஷு. வெல்கம்ஸ் டு யோகா பைட்ஸ். இன்றைக்கி நம்ம ஒரு இம்பார்ட்டண்டான ஆத்தர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகத்தில் டெக்னாலஜி வளர்கிறத பற்றியோ அதெல்லாம் பற்றி நம்ம ஓகே நம்ம நாடு இப்படி ஆகிட்டுருக்கு அப்படி ஆகிட்டுருக்கு நம்ம இப்படி வளர்ந்துட்டுருக்கோன்னு யோசிக்கிறோம். ஆனால் நம்மளோட ஹெல்த் சிக்காகுது, மனுஷனோட உடம்பு ஹெல்த் சிக்காகுதுன்னு யாரும் யோசிச்சிருக்குமா? அதையும் ஒரு மனுஷன் யோசித்தார். அந்த மனுஷன் வேறு யாரும் இல்லை, நம்ம அடால்ஃப் ஜஸ்டிஸ். இவர் தாங்க ரிட்டர்ன் டு நேச்சர் புக்கோட ஆத்தர். இது எத்தனை பேருக்கு இந்த ரிட்டர்ன் டு நேச்சர் அந்த புக் தெரியும்னு தெரில, பட் மோஸ்ட் ஆஃப் த நேச்சுரோபதி ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த புக்கை பற்றி தெரியும். ஸோ இந்த ஆத்தரை பற்றியும் தெரியும். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச வேலை இந்த ஆத்தரை பற்றியும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மனுஷன் ரொம்ப முன்னாடியே இது உணர ஆரம்பிச்சிட்டாரு. இதனால தான் இவ்வளோ பிரச்சனை வருது, நம்ம எந்த அளவுக்கு நேச்சரை விட்டு டிஸ்டன்ட் அவுட்டாக போகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ப்ராப்ளம்ஸ் ஆகட்டும் எல்லாத்தையுமே நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அடால்ஃப் ஜஸ்டிஸ் உணர்றாரு. ஸோ யார் இந்த அடால்ஃப் ஜஸ்டிஸ்? அடால்ஃப் ஜஸ்டிஸ்ன்றவர் ஒரு ஜெர்மன் நாட்டு சார்ந்த ஒரு மனிதன். இவர் ஒரு நேச்சுரோபத்தோ ஒரு சயின்டிஸ்ட்டோ இது யாரும் கிடையாது. ஜஸ்ட் ஒரு நார்மல் நேச்சரை அப்சர்வ் பண்ணுற ஒரு பர்சனாக இருந்திருக்காரு. பாடியை லிசன் பண்ணிருக்காரு. லைஃப்பில் ஒரு சிம்பிளான ஒரு லைஃப் ஸ்டைலை வாழ்ந்திருக்காரு. ஏன் அப்படி அவர் மாறினார்? அவரோட அந்த சேஞ்சுக்கு என்ன ரீசன்? அது என்ன ரீசன்னா, ஜெர்மனில் வாழ்கிறப்ப மாடர்ன் சிவிலைசேஷன் ரொம்பவே ஸ்பீடாக போகிற டைமில் கூட இவருக்குள்ளே ஒரு கொஷின் வருது. அந்த கொஷின் ஏன் அவருக்குள்ளே வருதுன்னா, அவர் ஒரு ஒரு டைம் ஆஃப் ரொம்ப சிக்னஸ் ஆகிட்டார் ஒரு டிசீஸ்னால. அந்த சிக்னஸ்க்கு டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாரு. அந்த ட்ரீட்மெண்ட் அவருக்கு ஒர்க் ஆச்சு. பட் இருந்தாலும் ஃபுல் க்யூர் ஆகலை. அந்த நேரத்துக்கு அந்த டிசீஸுக்கான சிம்டம்ஸை மட்டுமே கண்ட்ரோல் பண்ணுச்சு. ஆனால் மற்றபடி அந்த டிசீஸ்க்கு ரூட் காஸ் அவருக்கு கிடைக்கவே இல்லை. ஸோ அப்போ அவர் யோசித்தது தான், நம்ம நேச்சர் பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது நிறைய விஷயத்த அவர் யோசிச்சுட்டு இருக்கும்போது உட்காந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிக்கிறாரு. காடுகள் போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், சாயில்ஸோட நம்ம உடம்புக்குள்ளே பூசினா நமக்கு என்ன நடக்கும், அதுக்கப்புறம் பேர் ஃபுட் வெறும் காலில் தரையில் நடந்து பார்க்கலாம், சன்லைட் வாங்கி பார்க்கலாம், சிம்பிளான ஒரு லைஃப் ஸ்டைல் அப்போ இருந்தால் அவர் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு. சிம்பிள் லைஃப் ஸ்டைல் அண்ட் சிம்பிள் ஈட்டிங், ஃபுட் ஈட்டிங்கில் சிம்பிளாக இருக்கலாம். அப்படி டெய்லி இது கிராஜுவலாக ரொம்ப ஸ்லோவாக தான் அவருக்கு இது ஒர்க் ஆக ஆரம்பிச்சிது. எந்த ஒரு ப்ராசஸுக்குமே டைம் எடுக்கும். ஸோ வெயிட் பண்ணி அந்த ப்ராசஸை பிலீவ் பண்ணுங்கள். டைம் எடுக்க தான் ஒவ்வொரு விஷயமுமே அழகாக முடியும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. பாடி நமக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி தான் அடாப்ட்க்கும் ரெஸ்பான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிது ஒவ்வொரு இடத்துலையுமே. ஸோ அவரோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆச்சு. அதனால் மைண்டும் ரொம்ப காம்னஸ் ஃபீல் பண்ண ஆரம்பித்தார். அப்போ அவர் அப்சர்வ் பண்ண விஷயத்தில் ஒரு சில ட்ரூத்ஸை எடுத்துக்கிட்டார். அனிமல்ஸ்லாம் எதை வச்சு அவர் இந்த ஐடியா அவருக்கு வந்ததுன்னா, அவர் காட்டுக்குள்ளே தானே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு டிசீஸ் வந்தப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணுறன்ற பேரில். ஸோ அப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணுறப்போ ஒரு விஷயத்தை பார்க்குறாரு. ஒரு டாக் ஆகட்டும், ஒரு கேட் ஆகட்டும், ஒரு காட்டில் வாழ்கிற ஒரு சிங்கம், புலி, அது மற்ற மிருகங்களுக்கு அடிபட்டுச்சுன்னா எந்த டாக்டரும் போய் ட்ரீட் பண்ணுறது இல்லை. அவங்கக்கிட்ட இருக்க அந்த சரௌண்டிங்ஸில் இருக்க வாட்டர்லேயுமே, சாயில்லையுமே, மட்லேயுமே தானே அதோட லைஃப் ஸ்டைல் அது வாழ்ந்துட்டுருக்கு. ஸோ அது ஃபாஸ்டிங் அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி அது இருந்து அது உடம்ப சரி பண்ணிக்குது. அப்போ தான் அவர் உணர்றாரு, நம்மளோட பாடியும் இந்த நேச்சர் தானே கொடுத்துச்சு, இட்ஸ் அ கைண்ட் ஆஃப் நேச்சர் தானே. அப்போது நேச்சர் இட் செல்ஃப் த ஹீலிங் சிஸ்டம் அப்படின்றது அவர் மைண்டில் அவரோட மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகுது. ஸோ அப்போ அவருக்கு ஒரு லைன் பிக் ஆகுது, நேச்சர் நெவர் வீக் த டிசீஸ், நெவர் டிசீஸை நேச்சர் நெவர் கிரியேட் த டிசீஸ். ஸோ மனுஷன்தான் இம்பேலன்ஸ்னால ஒரு சில விஷயத்தை க்ரியேட் பண்ணிக்கிறான். அது டிசீஸாக இருந்தாலும் சரி, அவன் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லஸாக இருக்கிறதாகட்டும், எதுவாக இருந்தாலும் அவனே தான் அவனுக்கு க்ரியேட் பண்ணிக்கிறான். பட் அடுத்து ரிட்டர்ன் டு நேச்சர் இது எங்கேருந்து வருதுன்னா, அவர் இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தெல்லாம் இது பண்ணும்போது அது ஒரு புக்காக கன்வே பண்ணுறார். அவர் கற்றுக்கிட்டது, அவர் அப்சர்வ் பண்ணது, எக்ஸ்ப்ளோர் பண்ணது எல்லாமே மற்றவங்களுக்கும் போகணும், இதை மற்றவங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்ட் வேலை போகணுன்னா இது ஒரு புக்காக இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஸோ இது புக்காக நம்ம பப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் டு நேச்சர்னு ஒரு புக் எழுதுகிறாரு. ஸோ அந்த புக்கில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, டிசீஸ்ன்றது நம்ம ஒரு பனிஷ்மெண்ட் கிடையாது, பாடி ஜஸ்ட் அது நம்ம பாடிக்கு கொடுக்குற ஒரு வார்னிங்காக, ஒரு அலாரம் சிஸ்டமாக தான் இருக்குது. அதனால் டிசீஸ்ன்றது
ஒரு பனிஷ்மெண்ட் கிடையாது, ஒரு அவேக்கிங் சிஸ்டம், ஒரு லைக் உங்களுக்கு ஒரு அலர்ட்மெண்ட் கொடுக்குது. நீ கரெக்டாக இருந்துக்கோ, அலர்ட்டாக இருந்துக்கோ, அலர்ட் பண்ணுறது. லைக் இப்போ எப்படி ஏதாச்சும் ஒரு புயல் வரப்போகுது, அது சைக்ளோன் அலர்ட் ஆகட்டும், இல்லை வெள்ளம் வருது, இல்லை வேறு ஏதாவது எர்த்துக்குவாக் பூகம்பம் வருது, அந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் வந்து ஒரு அலாட்மெண்ட் முன்னாடியே கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி பாடியும் நமக்கு ஒரு அலாட்மெண்ட் கொடுக்கும். அதுக்கு டிசீஸுன்ற ஒரு ஒரு ரீசன் வச்சு அது நமக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கவனிக்கிறப்போ முடிச்ச அளவுக்கு அதை நம்ம சரி பண்ணுறோம். லைக் அதை வந்து நம்ம கண்டுக்காமல் லைக் டேப்லெட் போட்டு அதை சப்ரெஸ் பண்ணி உள்ளே வைக்க தான் அந்த டிசீஸ் பெருசாகுது. ஒரு டிசீஸ் பெருசாகிறதுக்கு நம்ம மட்டும்தான் அதுக்கு ரீசனாக இருப்போம். அந்த நேரத்துக்கு அந்த டிசீஸ் சரியாகணுன்ட்டு அந்த டிசீஸை கவனிக்காமல் இருக்கிறதுனாலையோ டேப்லெட்ஸ் போடுறதுனாலையோ தான் ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸை நம்ம வந்து கோ த்ரூ பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த அப்போவே லிசன் பண்ணி அதை சரி பண்ணுறதுக்கான ஒரு வேவை நீங்கள் கண்டுபிடிங்க. ஸோ அதுக்கான ரூட் காஸை கண்டுபிடிச்சி சரி பண்ண பாருங்கள். எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலுமே அது அவர் வந்து ரொம்ப நம்புகிற ஒரு விஷயம் வந்து எர்த் தெரப்பி. அது வந்து ரொம்ப இந்த புக்கில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். ஸோ மட்டும் இஸ் அ கைண்ட் ஆஃப் மெடிசன். மட்லேயும் அந்தளவுக்கு மெடிசன்ஸ் இருக்குது. அதுவும் நம்ம பாடியை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்றது வந்து அடால்ஃப் ஜஸ்டிஸ் வந்து அனலைஸ் பண்ணுறாரு. ஜஸ்டிஸ் வந்து பவர்ஃபுல்லாக பிலீவ் பண்ணது வந்து எர்த் ஹாஸ் ஹீலிங் மேக்னட்டிசம், மட் தெரப்பி, பாடி ஹீட் அப்சர்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த மட் தெரப்பியில் இருக்க ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் சொல்கிறாரு. லைக் டாக்ஸின்ஸை புல் பண்ணும், நம்ம பெயினை ரெடியூஸ் பண்ணும் மட் தெரப்பியே எடுக்கிறதுனால. ஸோ அதுதான் மட் பேக்ஸு, மட் பாத்து, பேர்புட் வாக்கிங்ஸு, இதில் எல்லாமே லக்ஸூரியஸ் பர்சன் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. லைக் அதுக்காக டிசைன் பண்ணல, நார்மல் ஹியூமன் பீயிங்லேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணணும். அதுக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். எல்லாருமே நாட் லக்ஸூரியஸ் லைஃப் ஸ்டைலில் இருக்கவங்க தான் அப்படி தான் அவர் வாழ்வாங்க, இதெல்லாம் பூசிப்பாங்க அப்படின்னு கிடையாது. லைக் நார்மலாகவே ஒரு விவசாயிக்கு ஒரு நோய் வராமல் இருக்குன்னா அவன் அந்த மண்ணில் இறங்கி வேலை செய்யும்போது அந்த மண் படுது. ஸோ அந்த மண்ணில் இருக்க சில தாது உலோகங்கள் லைக் அதெல்லாம் அவனுக்கு வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. அதனால தான் வயலில் வேலை செய்ய சொல்கிறது, லைக் மண்ணோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண விடுறது. குழந்தைங்கள கூட அதனால தான் விளையாட விடுவாங்க. இப்போலாம் அந்த மண்ணில் விளாண்டா அலர்ஜி வருது, ரேஷஸ் வருது, லைக் அந்த மாதிரி ஒரு சில விஷயத்தெல்லாம் வச்சு தடுத்துடுறாங்க. ஆனால் சில விஷயம் இருக்குது, நம்ம சில விஷயத்துக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வைக்கலாம், தப்பில்லை. பட் எல்லா விஷயத்துக்கும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண ஆரம்பிச்சோன்னா குழந்தைங்களுக்கு அந்த விளையாடுற இன்ட்ரெஸ்ட் போக ஆரம்பிச்சிருது. இப்போ மொபைல் ஃபோன்ஸ் அப்படி நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. டிசீஸும் அதுக்கேற்ற மாதிரி அதிகமாக இருக்குது. அதை தான் அவர் சொல்கிறாரு, எந்த அளவுக்கு நம்ம டெக்னாலஜியை வளர்த்துக்கிறோமோ அந்தளவுக்கு நம்ம நேச்சரை விட்டு ரொம்ப பின்னாடி போயிட்டுருக்கோம். அந்த ஒரு டைம் பீரியடில் அவருக்கு வந்து ரியலைஸ் ஆன ஒரு விஷயம், லைக் இப்போ கிடையாது, அப்போவே வந்து அவருக்கு அது ரியலைஸ் ஆகிருக்கு. ஸோ எல்லாமே வந்து நேச்சரை சுற்றி தான் இருக்குது. அடால்ஃப் ஜஸ்டிஸ் வந்து ஃபாஸ்டிங்க்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணார். லைக் சப்போர்ட் பண்ணார். ஃபுட்டு இல்லாத நேரம் தான் பாடி செல்ஃப் ஹீலிங்கை ஸ்டார்ட் பண்ணும். ஒரு ஒரு வீக்லி ட்வைஸாக ஃபாஸ்டிங் எடுக்கிற ஒரு பர்சன் வந்து லைக் அவனோட பாடி வந்து ப்ராப்பரான ஃபுட்டு வந்து ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட்டுட்டு அந்த வீக்லி ட்வைஸ் ஃபாஸ்டிங் எடுக்கும்போது அவன் உடம்புல இருக்க டாக்ஸின்ஸாக இருக்கட்டும், வேஸ்ட் மெட்டபாலிசம்ஸாக இருக்கட்டும், லைக் வேஸ்ட் மெட்டீரியல் வேஸ்டேஜஸ் எல்லாமே அந்த ஃபாஸ்டிங் டைமில் அவனுக்கு வந்து டைல்யூட் ஆகி வெளியே போக ஆரம்பிக்குது. அப்போ ஒரு சில உடம்பு நம்ம ஹீலிங் சிஸ்டமாக நமக்கு வந்து ஒர்க் ஆகுது. ஸோ வீக்லி ட்வைஸ் ஃபாஸ்டிங் எடுக்கிறது இம்பார்ட்டன்ட். அது மாதிரி வாட்டர் குடிக்கிறதும் இம்பார்ட்டன்ட். எந்த அளவுக்கு நம்ம ஒரு விஷயத்தில் நம்ம ஈடுபடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வாட்டர் கண்டென்ட் அண்ட் ஏர் கண்டென்ட் ரொம்ப முக்கியம். ப்ராப்பரான ப்ரீத் அண்ட் பீஸ்ஃபுல் லைஃப் ஸ்டைல் இருந்தாவே நம்ம நிறைய விஷயத்தை வந்து சக்சீடாகவும் அச்சீவ் பண்ணி கொண்டு போகலாம். அவர் லைஃப்பில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அவர் சொன்ன விஷயம் வந்து ஆர்டிஃபிஷியல் ஃபுட்ஸ் வேண்டாம், ஒரு கெமிக்கல் லைஃப் ஸ்டைல். அதான் இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் வேண்டாம், ஒரு ஓவர் கம்ஃபர்ட் ஜோன் ஆஃப் லைஃப் ஸ்டைலும் வேணாம். இதெல்லாம் நம்ம பாடி வந்து ரொம்ப கன்ஃபியூசிங் ஆகிடும், மைண்டை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்னஸ் கொண்டு போயிடும். ஸோ கனெக்ஷன் உங்களோட உடம்போட நீங்கள் கனெக்டிவில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஃபிலாசபி ஆஃப் யோகா கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா, இப்போ யோகாவில் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சௌச்ச தபஸ் அப்பரிக்கிரக பிரகிருதி. சௌஸ்னா டீடாக்ஸ்னால் ஒரு விஷயத்தை நம்ம சுத்தம் பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். தபஸ் ஃபாஸ்டிங் லைக் உடம்பு சுத்தமாகணும்னா நீ ஃபாஸ்டிங் இருக்கணும். அந்த ஃபாஸ்டிங்கை நீ ப்ராப்பராக இருக்கணும். உன்னோட லைஃப் ஸ்டைல் வந்து சிம்பிள் அண்ட் குட்டாக இருக்கணும். அந்த சிம்பிள் அண்ட் லைஃப் ஸ்டைலுக்கு நேச்சருக்கு ஒரு இம்பார்ட்டண்டான விஷயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த டாபிக் வந்து நம்மளோட அடால்ஃப் ஆகட்டும் நம்மளாகட்டும் புரிஞ்சுக்கிறோம். ஸோ யோகா பாடி எல்லாத்தையும் காமாக்குற ஒரு விஷயம். மைண்டோட அலைன்மெண்ட்டையும் நேச்சர்க்கோட அலைன்மெண்ட்டையும் பாடியோட அலைன்மெண்ட்டையும் ப்ராப்பராக அலைன் பண்ணி வைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு.
இவரோட தாட்ஸ் எல்லாம் சில பேர் இன்ஸ்பயர் ஆகிருக்காங்க. அதில் ரொம்ப இன்ஸ்பயர் ஆனது வந்து நம்மளோட பெனடிக்ட் லெஸ்டர், அதுக்கப்புறம் நேச்சர் க்யூர் மூமெண்ட்னு சொல்லிட்டு ஒரு இடம், அதுக்கடுத்து வந்து யூரோப்பியன் நேச்சுரோபதி. அந்த யூரோப்பியன் நேச்சுரோபதிஸ் வந்து இந்த தாட்ஸில் வந்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிருக்காங்க. இன்றைக்கி ஒரு இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கோட் வந்து நான் சொல்கிறேன். இஃப் மேன் ஃபர்கட் த நேச்சர், டிசீஸ் வில் ரிமெம்பர் த மேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அடால்ஃப் சொன்னதுலே, இஃப் மேன் ஃபர்கட் த நேச்சர், டிசீஸ் வில் ரிமெம்பர் த மேன். நம்ம நேச்சர் எந்த அளவுக்கு மறக்கிறோன்றது அவனுக்கு வர வியாதியிலே அவனுக்கு ஞாபகப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நேச்சருன்ற ஒரு விஷயம் உனக்குள்ளே தான் இருக்குது. நீ வெளியே வந்து தேடணும்னு அவசியம் இல்லை. உனக்குள்ளவே நீ தேடு. யூ கேன் அப்சர்விங் யூ கேன் லிசனிங் யூ. அதில் தான் நிறைய விஷயத்த நீ லேர்ன் பண்ணிக்க முடியும். லைஃப்பில் நீ நிறைய சக்ஸஸையுமே பார்க்க முடியும். ஸோ ஹெல்த், பீஸ், பேலன்ஸ், இது மூணுமே ஈக்குவலைசிங்காக இருந்தால் மட்டுமே பாடி ஒரு கட்டத்துக்கு பேலன்சிங்காகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கும். அதனால் ஒவ்வொரு விஷயத்துலையுமே லிசனிங் அண்ட் லேர்னிங், எக்ஸ்ப்ளோரிங், இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது தப்பாக சரியான்றது ஒரு அலசி ஆராயிறதுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். அப்போது ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணி இது கரெக்ட் இது தப்புன்னு இப்போ ஒரு விஷயத்த நீயாக அனலைஸ் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுனால தான் லைஃப் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து ஹெல்த் அண்ட் பீஸ் இது ரெண்டுமே பேலன்சிங்காக இருந்தால் நம்ம ரிட்டர்ன் டு நேச்சர் போகிறது வந்து கன்ஃபார்ம். லைக் அவங்க ரிட்டர்ன் டு நேச்சர் லைஃப் அவன் வாழ்கிறது ஓகே அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வராங்கன்னா, ரிட்டர்ன் டு நேச்சர் இஸ் நாட் அ பேக்வேர்ட், இட் இஸ் ஒன்லி வே ஃபார்வர்ட்.